Assalamualaikum. Hi, hello, welcome to all the users of Jack of all Pets. I'm Farhan from Chennai. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Jack of all Pets ஃபார்ம் டூர் வீடியோ தான் இது. சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. பிடிக்கலனா ஏன் பிடிக்கலன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முதல் தடவை இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தா Jack of all Pets சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ காலேஜ் பார்த்தீங்கன்னா ஃபைனல் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஃபார்ம் விசிட் வெளியே போய் என்னால் வீடியோஸ் வந்து எடுக்க முடியலை. அதனால நம்மளோட ஃபார்மே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் விசிட் மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடலாம். ஸோ ஃபார்ம் டூர் மாதிரி எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இனிமேல் வரக்கூடிய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நான் ஃபார்மில் என்னென்னலாம் பண்ணுறேன், அதுக்கப்புறமா ஃப்ளவரான்ஸு, லவ் பேர்ட்ஸு, பர்ஷியன் கேட்ஸு, கோழி, ஸோ இது எப்படிலாம் நான் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நான் பண்ணுறேன். ஸோ நேற்று தான் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரானுக்கு வாட்டர் சேஞ்ச் நான் பண்ணது. ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன க்ரூமிங் யூனிட் இது ஒரு 40 to 50 பாட்டிலிங்ஸ் வந்து இதில் நான் அடுக்கி வச்சிருப்பேன். ஸோ நேற்று தான் புதுசாக செட்டப் பண்ணது. நெக்ஸ்ட் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஜாக் ஆஃப் ஆல் பெட்ஸோடைய லோகோ இருக்கும். ஸோ மோட்டோ இஸ் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் அண்ட் மணி நெக்ஸ்ட். ஸோ அந்த சின்ன க்ரூமிங் யூனிட்க்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் சில ஸ்டெப் ஏறினா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் நான் எல்லா செட்டப்பையும் வச்சுருக்கேன். ஸோ டேங்க் செட்டப்பு, அதுக்கப்புறமா அங்கே இன்னும் கொஞ்சமே பாட்டிலிங்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா அங்கே ரூமில் பார்த்தீங்கன்னா பர்ஷியன் கேட்டோட ரூம் இருக்குது. ஸோ மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸோட காலனி ப்ரீடிங் செட்டப் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா கப்பியோட பாண்ட் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் நான் செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். இந்த சைட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டேங்க் க்ரூமிங் யூனிட்ஸ். இதில் எல்லாமே நான் ஹெட் பாப்ஸ் மட்டும் தான் வந்து டேங்க் க்ரூமிங்கில் வந்து பண்ணுவேன். ஸோ பாட்டில் க்ரூமிங்கில் வந்து ஓரளவுக்கு ஹெட் பாப் ஆகிட்டக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம ஹீட்ரு போட்டு ஓரளவுக்கு தனியாக வந்து அப்சர்வேஷனில் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறமா அடல்ட்டு ஏதாச்சும் பேரண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டேங்க் க்ரூமிங் ஏரியாவில் தான் வந்து நான் மெயின்டைன் பண்ணுறது. ஸோ விண்டர்னால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து நான் கம்மியாக வச்சுருக்கேன். ஸோ எல்லா டேங்க்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஷ் அப்படி இல்லைனா 2 ஃபிஷ் மட்டும் தான் இருக்கும். ஸோ சம்மர்னால் நம்ம இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா 3 to 4 ஃபிஷஸ் அந்த மாதிரி பார்ட்டிஷன் கிளாஸ் வச்சு நான் வச்சுருப்பேன். ஆனால் இப்போ விண்டர்னால ஸோ கம்மியாக தான் நான் வச்சுருக்கேன். எல்லாமே சின்ன சைஸ் 2 inchல இருந்து அடல்ட் சைஸ் வரைக்குமே இல்லை மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பேன். ஸோ ஜிபி, அதுக்கப்புறமா கேஎம்எல், எஸ்ஆர்டி, டாய்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி தான் நான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா சைஸும் பார்த்தீங்கன்னா 2 inchலேருந்து அடல்ட் சைஸ் வரைக்கும் பேரண்ட் சைஸ் வரைக்குமே இதில் எல்லாமே இருக்குது. லாங் பாடி, ஷார்ட் பாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மோஸ்ட்டாக சேல் ஆகிட்டக்கு அப்புறமா மீதி உள்ள பீசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்கில் இருக்குது. சீக்கிரமாக இந்த இருக்கிறதும் ஸ்டாக் அப்டேட் வீடியோ வந்து நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுவேன். இந்த டேங்க் யூனிட்க்கு அப்புறமா இன்னுமே பாட்டில் க்ரூமிங் வந்து எல்லாமே இருக்குது. ஸோ நான் வாட்டர் சேஞ்ச் பண்ணல, எதுக்குமே ஆக்சிஜன் பண்ணலை பாட்டிலிங்க்கு. ஸோ நான் ஆக்சிஜன் எல்லாமே நான் செட் பண்ணணும். ஸோ வந்து ஓரளவுக்கு வெயில் இறங்கிச்சுன்னா நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம வீடியோ மட்டும் நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணாலும் வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸு. ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மேலே வந்து நான் ஒரு ப்ளோட் மாதிரி வச்சு அதுக்கு மேலே பாட்டிலிங் வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நான் வாட்டர் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ என்னை ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வாட்டர் வந்து என்கிட்ட போர் இல்லை, நான் கார்பரேஷன் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃப்ரிட்ஜுக்குலாம் வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணது நான் பத்தலை. ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு க்ரூமிங் யூனிட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோர் தென் 120 பாட்டில் கிட்ட இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்காமல் எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ ஸோ அங்கங்கே செப்பரேட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் யூனிட். ஸோ ப்ரீடிங் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேரண்ட்ஸ் மட்டும் தான். ஸோ மெயில் ஃபீமேல்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 பேர்ஸ் அந்த மாதிரி நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே எஸ்ஆர்டிஸு, அதுக்கப்புறமா கேஎம்எல் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது தான் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்டி மெயிலு, அதுக்கப்புறமா ஜிபி ஃபீமேலு. ஸோ இது எல்லாமே எப்படின்னா நான் ஃப்ரைஸாக எடுத்தேன். அந்த ஃப்ரைஸ் இருந்து நான் அடல்ட் ஆக்கி ஸோ அதுலேருந்து எடுக்கிறது. ஸோ எதுவுமே நான் வாங்கலை பேரண்ட்லாம். ஸோ எல்லாமே ஃப்ரைஸாக எடுத்து ஸோ அதுலேருந்து க்ரூம் பண்ணி சைஸ் பண்ணி வந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேஎம்எல். ஸோ ஆல்ரெடி இந்த இதுவுமே உங்களுக்கு தெரியும், ஸ்டாக் அப்டேட் கூட நான் லாஸ்ட்டாக வந்து இதோட ப்ரைஸ் கூட இப்போதைக்குமே என்கிட்ட இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு மெயில்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கேஎம்எல் ஃபீமேல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெட் பாப்பு.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரைஸ் இருக்கிற யூனிட்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃப்ரைஸ் எப்படின்னு சொல்லிட்டு ஸோ டைம் அதுக்குள்ளே ஃபீடிங் டைம் வந்துருச்சு. ஸோ அதனால் இப்போ நான் பிளட் வார்ம்ஸ் வந்து நான் ஃபீட் பண்ணி ஆகணும். ஸோ பிளட் வார்ம்ஸ் இப்போ மழை டைம்னால சீக்கிரமாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால் ஃப்ரோஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு ஃப்ரோசன் பிளட் வார்ம் எடுத்து நான் கியூப் வந்து நான் போட்டால் இப்படி அடிச்சு பிடிச்சி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இது மோர் தென் ஒரு 200 ஃப்ரைஸ் வந்து இந்த டேங்க்கில் இருக்குது. ஸோ கேஎம்எல் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ கேஎம்எல் இதில் இருக்குது, தனியாக வந்து எஸ்ஆர்டிஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு எப்போவுமே குறைஞ்சபட்சம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 ஃப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு எப்போவுமே மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பேன். அப்படின்னு இருக்கும்போது லைவ் பிளட் வார்ம்ஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கும், சில நேரத்துக்கு கிடைக்காது. ஸோ அதனால் ஃப்ரோசன் வந்து எப்போவுமே ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இது எல்லாமே எஸ்ஆர்டி. ஸோ ஓரளவுக்கு ஃபீட் பண்ணுறது அப்படின்னு நான் காமிச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ ஃபார்ம் பார்த்தது. ஸோ இப்போ நம்ம ஷாப்புக்கும் போகலாமா? ஸோ ஜாக் ஆஃப் ஆல் பெட்ஸ் ஷாப்புக்கு வந்திருந்தால் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க நேர்லேயே. ஸோ இது ஜாக் ஆஃப் ஆல் பெட்ஸ் ஷாப்பில் உள்ள க்ரூமிங் யூனிட். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா மோர் தென் 150 பாட்டிலிங்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் சேஞ்ச் பண்ண 3 to 4 days முன்னாடி வந்து அங்கே வாட்டர் சேஞ்ச் பண்ணது. ஸோ வாட்டர் சேஞ்ச் பண்ணும்போது அங்கேயுமே ஒரு வீடியோஸ் வந்து நான் எடுத்தது. அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைஸ் நான் காட்டினல. ஸோ ஃப்ரைஸ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரூமிங் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே மோர் தென் ஒரு 1 month குறைஞ்சபட்சம் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெட் பாப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். லாஸ்ட் பேட்ச் ரெடி ஆனதும் வந்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ திருப்பியுமே ஹெட் பாப்ஸ் வந்து க்ரூமிங்காக பண்ணது. ஸோ இந்த வீடியோ யாருக்குமே தெரியாது. ஸோ வாட்ஸ்அப் காண்டாக்டில் யாராச்சும் என் கூட இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தான் இந்த வீடியோ தெரியும். ஸோ இது வந்து டிஸ்பிளே டேங்க்கு. ஸோ நான் என் வீட்டில் நான் செட் பண்ணது. ரொம்ப நாளாக ஒரு மான்சர் டேங்க் வந்து நான் செட் பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. ஸோ ஃபுல்லாக பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஸோ இது வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் செட் பண்ணேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா அரவணா, அதுக்கப்புறமா ஃப்ளவரானு, ரெட்டில் கேட்ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறமா பேரட்டு, ஸோ அதுக்கப்புறமா சக்கர்கேட்டு. ஸோ எல்லாமே போட்டு ஒரு டிஸ்பிளே டேங்க் வந்து நான் செட் பண்ணது. அது வேறு லெவலில் இருக்கும். பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல தோணும். ஸோ இப்போ ஒரு ஓவராலாக ஃபிஷ் பார்த்தீங்கன்னா இண்டோரில் இருக்கிற செட்டப் வந்து ஓரளவுக்கு பார்த்தாச்சு. நான் ஓரளவுக்கு நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே நான் அப்கமிங் வீடியோஸில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இது இன்னொரு க்ரூமிங் யூனிட் இண்டோர்லேயே. ஸோ இப்போ இண்டோர் முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க அவுட்டோருக்கு போகலாம். ஸோ அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கப்பீஸு, அதுக்கப்புறமா லைவ் கல்ச்சர்ஸு. ஸோ அதெல்லாம் வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து மினி பாண்டு. ஸோ மினி பாண்ட்னா ஒரு பக்கெட் தான். ஸோ பக்கெட்டில் வந்து பிளான்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது கப்பீஸ் வந்து குட்டி வந்தது இது ஓரளவுக்கு நான் கலெக்ட் பண்ணி நான் தனியாக வச்சுருப்பேன். ஸோ 2 வந்து மினி பாண்டு, அதுக்கப்புறமா பெரிய பாண்டும் இருக்குது. பாண்டுனா என்ன சொல்ல போகிறோம்? ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் பாண்டுன்னு சொல்ல போகிறோம். ஸோ ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பாண்டும் இருக்குது. ஸோ அதுவுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸு பாண்டு எப்படினாலும் வச்சுக்கோங்க. ஸோ நான் லாஸ்ட் ஏதோ ஒரு வீடியோ போடும்போது ஒரு சின்ன கிளிப் மட்டும் இதை நான் ஆட் பண்ணியிருந்தேன் நினைக்கிறேன். ஸோ ஒரு டூர் போடும்போது ஸோ இதையும் சேர்த்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டம்போ இயர்ஸு, ஸோ டம்போ கப்பி அந்த மாதிரி ரெட்டில் கப்பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸாக இருக்கும். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று பெருசாக இருக்கும். ஒன்று குட்டி போட்டு 50 குட்டி போடும் போல் அந்த மாதிரி இருக்கும். இல்லை வர குட்டியை தான் கலெக்ட் பண்ணி அந்த பக்கெட்டில் போட்டு வச்சுப்பேன். ஸோ இது கப்பீஸு. ஸோ கப்பி மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லாமல் இருக்குது. ஸோ இதை லாஸ்ட்டாக சொல்லும் போது ஒரு யூனிட்டை மட்டும் டப்புன்னு காட்டிட்டு டப்புன்னு எடுத்திருப்பேன். அது பார்த்தீங்கன்னா அது தர்மாகோல் பாக்ஸ் இருக்கும். ஸோ அதில் எல்லாமே பீட்டா ப்ரீடிங்கும் நான் போட்டிருக்கேன். ஸோ குட்டீஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ரைஸ் நிறைய வந்திருக்கு. அதுவுமே தனியாக பீட்டா ப்ரீடிங் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணோன்னே எப்படி ப்ரீடிங் கம்ப்ளீட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸ் வந்து அப்கமிங் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம மொட்டை மாடியிலேருந்து கொஞ்சம் கீழே போகலாம். ஸோ கீழேனா கொல்லை பக்கம், கொல்லைனா கார்டன் ஏரியா. ஸோ பின்னாடி போகலாம். ஸோ கார்டனில் அங்கே என்னென்னலாம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் ஓரளவுக்கு. ஸோ இது பின்னாடி போகிற சந்து வழியாக போனால் கார்டன் வந்துடும். ஸோ என்னடா இது, ஸோ பார்த்து ஏதாச்சும் கெஸ் பண்ணிங்களா என்ன ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ காரா ருஃபா தாங்க. ஸோ டாக்டர் ஃபிஷ், நிப்பிள் ஃபிஷ் என்ன வேணாலும் சொல்லலாம். இந்த லாக்டவுன்லலாம் ரொம்ப டைம் பாஸ் ஆச்சு இதை வச்சுட்டு. ஸோ ஷாப்பில் வந்து இதை டிஸ்பிளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சது. ஆனால் சில பல ரீசன்ஸ்னால இதை டிஸ்பிளே பண்ண முடியலை. அதனால நம்ம ஹோம் யூஸுக்காக ஹாபியாக வந்து பேக் யார்டில் வச்சுருக்கோம். ஸோ வீட்டில் உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வரவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணிவிட்டு போவாங்க. ஸோ ரொம்பவே ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஜாக் ஆஃப் ஆல் பெட்ஸ்னால் எல்லா பெட்ஸும் தானே, ஆனால் வெறும் ஃபிஷ்ஷை மட்டும் தான் நான் காமிச்சிருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து வெறும் ஃபிஷ் மட்டும் தான் டூர் காமிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னும் போர்ஷன் கேட்ஸ் இருக்குது, பஜ்ஜீஸ் இருக்குது, கோழி இருக்குது. ஸோ கார்டனில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ அது ஒரே வீடியோவில் போட்டு எல்லாமே சொன்னாலும் ரொம்ப பெருசாக இருக்கும் வீடியோ லென்த்து. ஸோ அதனால நான் இதோட நிறுத்திக்கிறேன். ஸோ டாடா, பை பை, see you next video.